வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டின்னு கேட்டிங்கன்னா மகேந்திரா 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. மகேந்திரா 575DI பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டிங்க. வண்டி வந்து சேரு ஓடின வண்டி தாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 50% தாங்க இருக்கும். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு எல்லாமே இருக்குதுங்க. பம்பர் மட்டும் கிடையாது. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாருங்க. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா சொல்கிறாரு. வண்டி சேரு ஓடி இருக்குதுங்க. வண்டி நல்லா சேரு ஓடின வண்டி தாங்க. தேவையுள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துங்க. மகேந்திரா 575 பார்த்தீங்கன்னா உழவு ட்ரெய்லர் ஓட்டம் எல்லாத்துக்குமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. பவர் ஸ்டேரிங் இருக்கிறனால ஓட்டுறதுக்கு நல்லா சுலபமாக இருக்குங்க. தேவையுள்ளவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஓனர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு பேசி எடுத்துங்க. வண்டி வந்து 2 ஓனரு, 2012 பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டிங்க. இந்த வண்டியோட கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 3,50,000 கேட்குறாங்க. நேரில் போய் பேசும்போது கட்டாயம் விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாரு. தேவையுள்ளவங்க ஓனருக்கு கால் பண்ணி விலை என்னான்னு கேட்டுட்டு அப்புறமா நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, டிப்பர், ரொட்டோவேட்டர் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடலாம் நண்பர்களே. இந்த வண்டியை தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திங்க. மகேந்திரா 575DIங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. பெயிண்ட் டச்சப் எங்கேயுமே எதுவும் பண்ண கிடையாதுங்க. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.